ஹாய் கைஸ், திஸ் இஸ் கவி ஃப்ரம் கவி வாய்ஸ். இன்றைக்கி இந்த ட்ராமாவோட 9th எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட்ஸ்லாம் பார்க்காட்டினா இந்த ட்ராமா சுத்தமாக புரியாது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ராமாவோட ஸ்டார்டிங் என்ன காட்டுறாங்கன்னா, ஹீரோயின் போய் அந்த கிளைண்ட்டை மீட் பண்ணுறக்காண்டி வந்திருக்காங்க. ஃபோனில் பேசியிருந்தால அது நான் தான் அப்படிங்கும். சரி, அந்த டிசைன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அந்த வாலை ரிமூவ் பண்ணாமல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியாஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்லை மேடம், எங்கள்கிட்ட நிறையா டிசைன்ஸ் இருக்குது, ஆனால் நாம் அந்த வாலை ரிமூவ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு அந்த வால் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கொலிக்லாம் சொன்னாங்க உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசினதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா அந்த வாலை ரிமூவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மேடம் வந்து, யாரை கேட்டே என் ஹஸ்பண்ட் கிட்ட இதெல்லாம் கேட்டீங்க, அவர் எப்படி ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. எனக்கு வந்து நான் கேட்டதை செஞ்சு தர முடியல, ஆனால் நீங்கள் என் ஹஸ்பண்ட்டை போய் பேசுகிறீங்க, அவர் எப்படி ஒத்துக்கலாம், எனக்கு இந்த ப்ராஜெக்டே வேணாம், கேன்சல் பண்ணுறேன், நீ ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி ஹீரோயினை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஆஃபீஸில் சுஜியை காட்டுறாங்க. சுஜி கண்ட மணிக்கு திட்டிக்கிட்டு இருக்கா, உன்னிட்டு தான் அந்த ஆர்டரே கேன்சல் ஆச்சு, என்னத்தை பேசி தொலைஞ்சா அப்படி இப்படின்னு. ஹீரோயின் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே, இல்லை மேடம் நீங்கள் சொன்னதை தான் பேசினேன் அப்படிங்கவும், ஓ என்னையே ப்ளேம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் தான் பேசினேன், நானே பொறுப்பு எடுத்துக்கிறேன் அப்படிங்கவும், பொறுப்பு தானே, அப்போ நீ இந்த வேலையை விட்டே போயிரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவே ஜின்னையும் காட்டுறாங்க. ஷாப்பிங் மாலில் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு ஜின்னு வந்து ஒரு பெரிய ப்ரோட்டீன் பவுடர் டப்பாவே வாங்கிட்டு வரான். இது எதுக்குடா அப்படின்னு கேட்டால், நான் ஜிம்முக்கு போய் 6 பேக் வைக்க போகிறேன் அதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறான். காலம் ஒன்று காலத்தில் அந்த நாய்க்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி ஹீரோ திட்டிக்கிட்டு இருக்கே ஒரு ஃபோன் கால் வருது. எல்லாரும் மீட்டிங்கில் இருக்காங்க. மீட்டிங்கில் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஹீரோயினியால் கேன்சல் ஆன ஆர்டரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சுஜி என்ன சொல்கிறான்னா, இவளால் தான் அந்த ஆர்டர் கேன்சல் ஆச்சு, கண்டிப்பாக இவள் வேலையை விட்டு போயே ஆகணும், இவ போய் ஆர்கியூ பண்ணவும் தான் அவங்க ஆர்டரே கேன்சல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும் ஹீரோ வந்து கேட்குறான், நீ போய் அவங்கள்ட்ட பேசினியா அப்படிங்கும். ஆமாம் நான் போய் பேசினேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் ஒத்துக்கிறா. சரி, அதுக்கப்புறம் என்ன, கம்பெனியோட ரூல்ஸ் எதுவோ அதுபடியே பார்த்து செஞ்சுருங்க, அவளை வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டயத்தில் வந்து ஜின்னு வந்து இவ்வளோ சீரியஸான விஷயம் போய்கிட்டு இருக்கப்ப தூங்கிக்கிட்டு இருக்கான். ஏன்டா நான் தூங்கிக்கிட்டு இருக்க, கம்பெனி மீட்டிங்கில் வந்து இப்படியா தூங்கிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு கேட்கும். நான் வந்து இன்வெஸ்டர், நீ என்னை கேட்காம எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னு கேட்டோடனே இதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நீ இத்தனை நாள் இல்லாமல் என்ன புதுசாக வந்து என்னை கேட்காம எப்படி முடிவெடுக்கலாங்களா அப்படிங்கும். ஆமாம் என்னை கேட்டுட்டு தான் முடிவெடுக்கணும், நான் தான் முடிவெடுப்பேன் அப்படிங்கும். நீயே முடிவெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு போயிடுறான். ஜின்னு வந்து என்ன பண்ணுறான்னா, ஹீரோயின் கிட்டே கேட்குறான், உனக்கு 1 வீக் டைம் கொடுத்தா அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்குறப்ப சுஜி இது என்ன புதுசாக பண்ணுற அப்படிங்கும். நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் டைம் கொடுத்தா நீ சால்வ் பண்ணிடுவியா அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்குறான். கண்டிப்பாக சால்வ் பண்ணிடுவேன் சார் அப்படிங்கும். சரி 1 வீக் நான் உனக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்கப்புறமும் சால்வ் பண்ணாட்டினா நீ வேலையை விட்டு போகலாம், இப்போதைக்கு 1 வீக் டைம் கொடுக்குறேன், மீட்டிங் இதோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னி கிளம்பி போயிடுறான். ஹீரோயின் வந்து ரொம்பவே சோகத்தில் இருக்கா. அவள் பிளேஸில் போய் உட்கார்றப்ப யாரோ ஸ்டார்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. பஸ்ஸில் வரப்போ ஃபுல்லாக ஹீரோ சொன்னது தான் அவள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டா ஹீரோ இப்படி பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வந்துமே ரொம்பவே சோகமாக இருக்கா. நம்ம ஜியா வந்து என்னடி ஆச்சு இப்படி உட்காந்துருக்க அப்படிங்கும். இல்லை ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன் பாரு, நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கும். நீ ரொம்ப கிரேட் ரே அப்படிங்கும். எங்கே இன்னொரு தடவை சொல்லு அப்படிங்கும். நீ ரொம்பவே கிரேட் அப்படின்னோன்னா கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறா. உண்மையாலுமே நான் கிரேட் தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஜியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு வந்து ஜின்னு தான் என்னை காப்பாத்தினாரு, அவர் மட்டும் இல்லாட்டினா இன்னைக்கு நான் வேலையை விட்டே வந்திருக்க வேண்டியதுதான். அவர் என் மேலே வச்சிருக்க கான்ஃபிடென்ஸ்காண்டியா கண்டிப்பாக வந்து ஏதாவது செய்யணும்னு அந்த கம்பெனியை விட்டு போக ஆசைப்படல அப்படின்னு சொல்லவும் ஜியாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த ஜின்னு பயல அவ்வளோக்கு பேசினா அப்படிங்கும். ஆமா அப்படிங்கிறப்ப உங்க பாஸ் உன் மேலே கோவப்பட்டாரா, என்னால் நம்பவே முடியலையே அப்படிங்கிறப்ப, இல்லை அதுதான் நடந்துச்சு, நானும் அவர் கோவப்படுற மாதிரி தான் நடந்துக்கிட்டேன், ஆனால் அவர் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி பேசிக்கிட்டே தூங்கிடுறா. ஜியாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஜின்னு காட்டுறாங்க. டிவி எல்லாம் போட்டு விட்டு த பெஸ்ட் ஆக்டிங் அவார்ட் கோஸ் டு ஜின் அப்படிங்கிறான். அப்போதைக்கு ஹீரோவும் வந்துடுறான். என்னது இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கும். ஆமா இன்னைக்கு என்னோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஜின்னு கேட்குறப்ப, நீ ஏதோ உண்மையாவே நடந்துக்கிட்ட மாதிரி தான் இருந்துச்சு, ஏதோ என் மேலே கோவப்படுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படிங்கும். டே அதெல்லாம் இல்லடா, நீ சொன்னேன்னு தானடா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஜின்னு கேட்குறான். நீயே அவளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்ல, எதுக்கு என்ன பண்ண சொன்ன அப்படிங்கும். இல்லடா ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் அவளை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறேன்னு நினச்சிடக்கூடாதுங்கிற கண்டி தான் பண்ண சொன்னேன், அவள் ரொம்பவே நல்ல எம்ப்ளாயி, அவள் அந்த வேலையை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படிங்கிறப்ப ஜின்னு சொல்கிறான். உண்மையை சொல்ல, அவள் மேலே உனக்கு ஃபீலிங்ஸ் எதுவும் வந்துருச்சா என்ன அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் இல்லடா அப்படிங்கும். நீ வந்து நதி மாதிரி, அவள் வந்து வால் நட்சத்திரம் மாதிரி. ஒரு நதி மேலே வால் நட்சத்திரம் விழுகிறப்ப அதில் வந்து அந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஆனால் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு அது வெறும் நதியாக தான் இருக்கும், உள்ளே இருக்க வால் நட்சத்திரத்தோட கல் தெரியாது. ஆனால் அந்த நதிக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வால் நட்சத்திரம் உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு, இதெல்லாம் நல்லா இருக்கா, நான் ஒரு புக்கில் படித்தேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதானே பார்த்து இந்த நாய்க்கு எங்கிட்ட இம்புட்டு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
ஆனால் ஹீரோவே அறியாமல் ஹீரோயினை பற்றி தான் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வேங்கு கிட்ட என்ன சொல்கிறான்னா, அந்த கிளைண்டோட அட்ரஸ் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். ஹீரோயினை காட்டுறாங்க, வீட்டில் வந்து உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த டயத்தில் அவங்க பாட்டியும் வந்துடுறாங்க. எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும். ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, போய் சொல்லாத, உங்கள் அப்பா மாதிரியே ஸ்டெஃபனாக இருக்காமல் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கும். ஒன்றும் இல்லை பாட்டி, சின்னதாக வேலையில் தப்பு பண்ணிட்டே அப்படிங்கும். நீ எங்கே வேலைக்கு போகிற, நீ இப்போ தானே ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்க, ஒரு வேளை மிஸ்ஸுக்கிட்ட திட்டு வாங்கிட்டியா, எதுவும் தப்பான ஆன்சர் எழுதிட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நான் உனக்கு பாட்டி இரேசர் வாங்கி தரேன், நீ வந்து நாளைக்கு போய் அதை இரேஸ் பண்ணிடு, என்னுமே தப்பே பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையை தொட்டு பார்த்துட்டு ரொம்ப ஜில்லாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, டீ வச்சாந்து கொடுக்குறா. டீயை குடிச்சிக்கிட்டே அவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு உங்கள் அப்பா ஊரில் இருந்து வரான், எனக்கு ஞாபகப்படுத்தி நான் போய் பஸ் ஸ்டாண்டில் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, என் பேத்தி வந்து ரொம்பவே கிரேட், கண்டிப்பாக இனிமேல் தப்பெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்து அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். இந்த ட்ராமாவில் புதுசாக ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. அவன் யார்கிட்டயோ ஃபோன் பேசுகிறான், இந்த மாதிரி எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படிங்கும். ஆல்ரெடி நான் உனக்கு நிறைய அமௌண்ட் கொடுத்துட்டேன், உனக்கு லாஸ்ட் டைமே சொன்னேன் எனக்கு ஃபோன் பண்ணாத அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாமல் ஃபோனை வை அப்படிங்கிறப்ப அவன் என்ன சொல்கிறான்னா, நீ அமௌண்ட் தராட்டினா நான் ஜின்னோட அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் மிரட்டிக்கிட்டு இருக்கான். மறுநாள் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க, கிளைண்டோட வீட்டுக்கு பொக்கேலாம் வாங்கிட்டு போய் மன்னிப்பு கேட்குறக்காண்டி போயிருக்கா. ஆனால் அவங்க அதெல்லாம் கேட்க ரெடியாகவே இல்லை, கதவை சாத்திடுறாங்க ஹீரோயினை வெளியே விட்டு. ஹீரோ வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான்னா, ஃபர்ஸ்ட் நீ மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறத விட்டுட்டு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை சார் நான் இனிமேல் கற்றுக்கிறேன், இனிமேல் என் மேலே நீங்கள் வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் உடஞ்சிருக்கும்ல சார் அப்படிங்கும். அதெல்லாம் இல்லையே, நான் உன் மேலே ஃபர்ஸ்ட் நம்பிக்கையே வைக்கல அப்படின்னு சொல்லணும். ஹீரோயினால் இதை ஏற்றுக்கவே முடியல, பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடறா. இதெல்லாம் பார்த்துட்டு அவன் ஒரு கச்சீஃப் கொடுக்குறான். அந்த கச்சீஃபை பார்க்குறப்ப தான் ஞாபகம் வருது, நேற்று ஒரு ஸ்டார் செஞ்சு வச்சிருந்தது ஹீரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சார், இனிமேல் நான் என்னோட பெஸ்ட்டை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிடுறா. ஹீரோக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம ரொம்ப அவளை கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு நடந்த விஷயத்தை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஜின் சார் இப்படியெல்லாம் பேசுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கையில் கரெக்டாக ஹீரோயின் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு பழையபடியே நல்லா ஜாலியாக பேசுகிறா. அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, கவலைப்படாத நாங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப, சுஜி கிட்டேயும் போய் கொடுக்குறப்ப, நான் நேற்று நடந்துக்கிட்டதுக்கு சாரி அப்படிங்கிறோம். இல்லை நீங்கள் உங்களோட வேலையை தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் சொல்கிறா. நம்ம ஜின்னை காட்டுறாங்க. ஜின்னு வந்து ஒரு ஃப்ளார் பக்கே வந்து பெருசாக வாங்கிட்டு போய் நம்ம ஜியாவோட ஆஃபீஸ் கிட்டே நிற்கிறான். என்ன இது அப்படிங்கவும், ஒன்றும் இல்லை கையில் கொடுத்தா வாங்க முடியாதுன்னு தான் இவ்வளோ பெருசாக கொண்டாந்து கொடுத்துருக்கேன், இந்த பாரு ஹீரோயினோட நோட்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அந்த டைரியை கொடுக்குறான். இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு ஒரு குட்டி பையன் சைக்கிளில் போகிறதுக்கெல்லாம் என் ஜியாவை பிடிச்சி இழுத்து ரொம்ப காப்பாற்றுற மாதிரி சீன் போடுறான். ஏன்பா இன்னும் கொஞ்சம் ஒரு கேமராமேன்லாம் வச்சு ஒரு படம் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைரியை மட்டும் வாங்கிட்டு போயிடுறா. அங்கே நிற்கிறவ வந்து ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்கும். ஜின்னு கிட்ட தான் நினச்சி ரொம்ப ஆர்வமாக பேசுகிறப்ப, இல்லை சார் நீங்கள் வச்சிருக்க அந்த பொக்கே கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு கேட்டேன் அப்படிங்கும். எனக்கு பயங்கர பல்பாயிருது. ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து சைட்டை விசிட் பண்ணுறக்காண்டி வந்திருக்கா. அந்த செவத்தில் இருக்க டிராயிங்கை ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா. ஹீரோ உள்ளே இருந்து வரதை பார்த்துட்டு என்ன சார் அப்படின்னு கேட்கும். ஒன்றும் இல்லை, என்னதான் இருந்தாலும் நான் இன்வால்வ் ஆகணும்ல, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். சரி என்ன ஐடியா வச்சிருக்கா அப்படின்னு கேட்கவும், அந்த மேடம் கிட்ட பேசின வரைக்கும் அந்த செவர் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் இதை இடிக்க சொன்னதை உங்களால் ஏற்றுக்கவே முடியல. கண்டிப்பாக அந்த செவத்தை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கும். சரி சரி உன்னை நான் இந்த ப்ராஜெக்டை சால்வ் பண்ண சொன்னால் நீ அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ண பார்க்குறியா அப்படிங்கும். இல்லை சார் முடிஞ்சா ஹெல்ப் பண்ணலான்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறப்ப, சைட்டெல்லாம் விசிட் பண்ணி கிளம்ப போகிற டயத்தில் ரெண்டு பேர் ஃபோன்லேயே சிக்னல் இல்லை. ஹீரோ வந்து டாக்ஸியில் தான் வந்திருப்பான். நீ எதில் வந்து அப்படின்னு கேட்டால் சைக்கிளில் வந்து அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள்லேயே போகிறாங்க. ஹீரோயின் வந்து நல்லா தான் ஓட்டிட்டு போகிறா. ஆனால் ஹீரோக்கு பயமாக இருக்குது. ஏமா கொஞ்சம் மெதுவாக போமா, தள்ளி கிள்ளி விட்டுறாது அப்படிங்கும். அதெல்லாம் நான் சூப்பராக ஓட்டுவேன் சார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வரப்போ திரும்பி பார்க்குறா. ஹீரோவை காணும். திரும்பி பார்த்தா அவன் விழுந்து கிடக்குறான். ஏண்டி நான் உன்னை வந்து வேலையை விட்டு தூக்குறேன்னு சொன்னனால பழி வாங்குறதுக்கு தானே இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கும். சச்சா நீங்கள் என் குரு மாதிரி சார், நான் உங்களை போய் இப்படி ட்ரை பண்ணுவேனா அப்படிங்கும். அப்புறம் என்ன கொண்டுலான்னு பார்த்தியா அப்படிங்கும். அதெல்லாம் இல்லை சார், வேணும்னா கொஞ்சம் தூரம் போனால் பைக் கிடைக்கும், அதில் போகுமா அப்படிங்கும். நீ இதே ஸ்பீடில் போய் பைக்கில் இருந்து என்னை தள்ளி விட்டு மொத்தமாக கொண்டு விட்டுறலான்னு பார்க்குற அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு போகிறாங்க. ஹீரோயினை காட்டுறாங்க. அந்த கிளைண்டோட ஹஸ்பண்ட் கிட்ட பேச வந்திருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் உங்கள் பாஸ் ஃபோன் பண்ணி பேசினாரு, நீ ஒன்றும் கவலைப்படாது அப்படின்னு சொல்கிறப்ப ஹீரோயின் வந்து கேட்குறாங்க, நீங்கள் தப்பாக நினச்சி காட்டினா ஒரு விஷயம் கேட்கலாமா சார், அந்த வாலில் இருக்க டிராயிங் ஃபுல்லாக யார் சார் வரைஞ்சது அப்படிங்கும். என் பையன் வந்து இறந்து போயிட்டாமா, அவன் 5 வயசாக இருக்கப்போ வரைஞ்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை ஃபுல்லாக அந்த கிளைண்ட் லேடியும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆஃபீஸில் நம்ம சுஜியை காட்டுறாங்க. நீயும் ஜின்னும் இப்போ பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்கும். பேசிட்டோம் அப்படிங்கும். எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்டிங் தான் பண்ணீங்க, ஏன் என்கிட்ட இருந்து இப்படி மறைக்கணும்னு நினைச்சீங்க, நான் ஒன்றும் 3வது மனுஷி இல்லையே அப்படிங்கும். இல்லை அந்த டயத்தில் அப்படி பண்ண வேண்டியதாக போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, நான் ஹீரோயினோட ஹேர் பின்னை பார்த்தேன், நீ வாங்கி கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நீ இது வரைக்கும் எந்த எம்ப்ளாயும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீயும் தான் இது வரைக்கும் எந்த ஃப்ரெஷருக்கும் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான ப்ராஜெக்ட்லாம் கொடுத்ததே இல்லை, நீயும் தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை உனக்கு அவள் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இது என்னோட பர்சனல் விஷயம், நீ இதில் தலையிடாத அப்படிங்கும். அவளுக்கு ஒரு மாதிரி இன்சல்ட் ஆயிடுது. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் சார் புரியுது உங்கள் ஒய்ஃபுக்கு அந்த சவர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை பார்த்து கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் பையனோட அழகான மெமரிஸே அதில் தான் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அப்போதைக்கு எனக்கு சின்ன வயசு. அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டா அவங்கள பற்றின ஞாபகம்லாம் வராதுன்னு நினைப்பேன். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் சார் புரிஞ்சிச்சு, அவங்க நம்மளுக்காக விட்டுட்டு போயிருக்கதே அந்த மெமரிஸ் தான். அதை நம்ம பத்திரமா பாதுகாக்கணும்னு அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் ஒய்ஃபும் அதே மாதிரி தான் சார் அந்த மெமரிஸ் எல்லாம் பத்திரமா பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க ஒய்ஃப் வந்து அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செவத்தை இடிக்காமல் எப்படி அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுக்குறோம் சார், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் 9 முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், திஸ் இஸ் கவி ஃப்ரம் கவி வாய்ஸ்.